இந்தியா உலகம் முழுவதும் நினைவில் இருக்கும் ஒரு பேர். பல படையெடுப்புகள், பல மாவீரர்களின் ஆட்சியும் கண்ட ஒரு நாடு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் ஒரு நாகரிகம். ஆனால் இன்று நம்ம பார்க்கக்கூடிய இந்தியா இன்னொரு முகம். இந்திய நாணயத்துக்கு 2 முகம் இருக்க மாதிரி நம்ம இந்தியாவுக்கும் 2 முகம் இருக்கு. ஒரு புறம் நம்ம இந்தியா வளர்ச்சியை கண்டுட்டு இருந்தாலும் மறுபுறம் பார்த்திங்கன்னா இன்னும் இந்த ஏழ்மைங்கிறது அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சாலை, நதி, நகரம் வெறும் குப்பை, பிளாஸ்டிக்கும் மாசுபாடுகளும் தான் இருக்குது. சென்னை, டெல்லி, மும்பை போன்ற பல நகரங்களில் முதல்ல நம்ம கண்ணுக்கு தட்டுப்படுறது பார்த்திங்கன்னா குப்பை குவியல் தான். இதுதான் அப்படின்னா பொது போக்குவரத்தில் இன்னும் மோசம். பொது போக்குவரத்து பார்த்தாவே அங்கங்கே வெறும் குப்பையில் எச்சு துப்புறது, இது மாதிரி பல விதங்களில் மாசுபாடுகள் இருக்குது. இதை நம்ம யாரை குத்தம் சொல்கிறதுன்னு தெரியல. பழமையான கோயில்கள், பாரம்பரிய வீதிகளில் கூட இந்த நோட்டீஸ் பிளாஸ்டிக் குப்பைகள்லேருந்து எல்லாம் போட்டு வச்சிடுறாங்க. இந்த குப்பை சிலருக்கு வியாபாரமாக கூட இருக்கும், சில பேர்த்துக்கு வாழ்வாதாரமாகவும் இருக்குது. ஆனால் பல விலங்குகளுக்கு அது ஆரோக்கியக்கேடாக தான் இருக்குது. உலகம் பாராட்டும் நம் கலாச்சாரத்தை கூட இந்த பிளாஸ்டிக் மாசுகள் அழிக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு காணொலியில் பார்த்தேன், ஒரு வெளிநாட்டவர்கள் ஒரு ரிவ்யூ பண்ணுறாரு நம்ம இந்தியாவை பற்றி. அதில் என்ன சொல்கிறாரு நீங்களே பாருங்கள். Well, maybe I spoke too soon about the rubbish. I don't know. Someone's emptied the bin. Hello. ठीक है. क्या हुआ यहाँ पे? अरे यार, बहुत गंदे हैं ना? अच्छा. I spoke too soon about how clean Indian trains are. Look at this. இதுதான் நம்ம வாழ்க்கையும் நம்ம எதிர்காலத்தையும் நச்சுக்கிட்ட கொண்டு போக போகுது. ஆனால் இதை மாற்றக்கூடிய சக்தி நம்ம கையிலேயே இருக்குது. கடைகளுக்கு, உணவகங்களுக்கு போனீங்கன்னா கூட தேவை இருந்தால் மட்டும் பிளாஸ்டிக் பைக்கில் வாங்க. ஒரு சில முடிவு தான். தெருவில் குப்பை போடாமல் இருந்தாவே போதும். அதுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல நம்ம போட்டாவே போதும். இந்தியாவுக்கு 2 முகம் இருக்கலாம். ஆனால் நாளைய இந்தியா எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிக்கிறது நாம் தான். அழகான இந்தியாவை நாமே காப்போமே.